இது உங்கள் தமிழ் டெக் டியூப்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, ஒரு டெஸ்க்டாப் கம்ப்யூட்டரை எப்படி அசெம்பிள் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதுதான் ஒரு மதர் போர்டு. இந்த மதர் போர்டுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குங்கிறத இப்போ நம்ம பார்த்தோன்னா, இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மதர் போர்டு, ஒரு சேட்டா கேபிள், ப்ளஸ் வந்து ஒரு டெஸ்க்டாப் ஷீல்டு, அது சிபியூக்கு பின்னாடி வைக்கக்கூடிய ஷீல்டு இருக்குது. ப்ளஸ் வந்து ஒரு மதர் போர்டுக்கு தேவையான ட்ரைவர்ஸ் மீன்ஸ் மதர் போர்டுக்குள்ளே நம்ம என்னென்ன ஹார்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணுறோமோ, இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து வீடியோ கார்டு, சவுண்ட் கார்டு, இதெல்லாமே நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு தேவையான அந்த மதர் போர்டுக்கு தேவையான ட்ரைவர்ஸ் எல்லாமே இருக்குது. இதுக்கு போக இதில் ஒரு மேனுவல் இருக்குது. இந்த மேனுவலில் தான் நம்ம வந்து அந்த மதர் போர்டோட ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நம்ம வந்து எந்த மாதிரி ஸ்பெசிஃபிகேஷன், DDR2 DDR2 போட்டால், DDR3 போட்டால் எப்படி இருக்குதுன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இதுதான் பார்த்திங்கன்னா ப்ராசஸரை. இது வந்து பார்த்திங்கன்னா பின்லெஸ் ப்ராசஸர். இதில் 2 விதமான ப்ராசஸர் இருக்குது. ஒன்று பின் ப்ராசஸர், பின்லெஸ் ப்ராசஸர்னு 2 டைப் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பின்லெஸ் ப்ராசஸர். இந்த ப்ராசஸரை நம்ம எப்படி ஃபிக்ஸ் பண்ணலாங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ அது மேலே இந்த ப்ராசஸரோட ஹோல்டை ஓப்பன் பண்ணி அதில் நம்ம இந்த ப்ராசஸரை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ ஃபிக்ஸ் பண்ணோன்னே அதை வந்து லாக் பண்ணிக்கலாம். லாக் பண்ணதுக்கப்புறம் லாக் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மதர் போர்டை நம்ம சிபியூவில் வைக்கும் போது அதை சிபியூவில் மதர் போர்டாகவே அப்படியே வச்சிடக்கூடாது. அதுக்கு கீழே ஒரு ஷீட் மாதிரி வச்சு, ஒரு தெர்மாக்கோல் ஷீட் மாதிரி ஒன்று வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஏன்னா நம்ம வந்து வெறுமனே மதர் போர்டு வைக்கும் போது அது வந்து ஷார்ட் ஆகிடும். ஷார்ட் ஆகும்போது என்ன ஆகும்னா, மதர் போர்டில் உள்ள பார்ட்ஸ் எல்லாமே ஷார்ட் ஆகி சர்க்யூட் டேமேஜ் ஆகக்கூடிய கூட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்ம இந்த மாதிரி ஒரு தெர்மாக்கோல் மாதிரி ஒரு ஷீட்டை வந்து நம்ம வச்சிட்டோம்னா சிபி வந்து ரொம்ப மதர் போர்டு வந்து நமக்கு ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். இதுதாங்க வந்து சிபியோட ஃபேன், நம்மளோட ப்ராசஸரோட ஃபேன் வந்து நமக்கு என்ன மாதிரி ஒர்க் பண்ணுதுன்னா, ப்ராசஸர் எப்போதுமே ரன் ஆகிட்டு இருக்கும்போது, சிஸ்டம் எப்போதுமே ரன் ஆகிட்டு இருக்கும்போது ப்ராசஸர் வந்து ஹீட் ஆகும். அந்த ஹீட்டிங்கை குறைக்கிறதுக்காக இந்த ப்ராசஸர் ஃபேன். இதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும்னா, இதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ராசஸர் மேலே வைக்கும்போது சைடில் வந்து 4 ஹோல்ஸ் இருக்கும். அந்த 4 ஹோல்ஸ்லேயும் வந்து டைட்டாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணால் ஃபிக்ஸ் ஆகிக்கிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ராசஸர் ஃபேனுக்கு வந்து சப்ளை வர்றதுக்காக மதர் போர்ட்லேயே 3 பின் டைப்பான பின் இருக்கும். எலக்ட்ரிசிட்டி பவர் வர்றதுக்கான அதில் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம வந்து ப்ராசஸரோட ஃபேனை ஃபிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து ப்ராசஸர் ஃபிக்ஸ் பண்ணோன்னே மேலே வந்து கூலிங் பேஸ்ட் போடணும். அந்த கூலிங் பேஸ்ட் போடும்போது தான் அந்த ப்ராசஸரோட ஹீட்டிங்கோட லெவலை வந்து நம்ம வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து குறைக்கலாம். அதனால தான் இந்த ஹீட்சிங் வந்து நம்ம போடுறோம். நாட் ஹீட்சிங் பேஸ்ட், ப்ராசஸர் பேஸ்ட் நம்ம வந்து போடுறோம் மேலே. இதுதாங்க ஒரு சிபியோட இன்னர் போர்ஷன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஷீல்டு இருக்குது. இந்த ஷீல்டை நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த ஷீல்டு எதுக்கு ஃபிக்ஸ் பண்ணோன்னா, மதர் போர்டோட விஜிஏ கனெக்டர் அது எல்லாமே வந்து சேஃப்டியாக இருக்கிறதுக்காக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எலி இதெல்லாம் வந்து உள்ளுக்கு போகாமல் இருக்கிறதுக்காக, சேஃப்டிக்காக தான் இந்த ஷீல்டை நம்ம யூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து மதர் போர்டை இந்த சிபியோட இன்னர் போர்ஷனில் வைக்க போகிறோம். வைக்கும்போது பார்த்திங்கன்னா கரெக்டான ஸ்க்ரூஸ் இருக்கிற இடத்துல நம்ம பார்த்து ஃபிக்ஸ் பண்ணணும். அப்படி ஃபிக்ஸ் பண்ணலைன்னா மதர் போர்டு வந்து உடையது கூட வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மதர் போர்டை நம்ம வந்து ஓரளவுக்கு தான் டைட் பண்ணணும், ஸ்க்ரூவை போட்டு. இல்லைனா ஓவர் டைட் பண்ணும்போது மதர் போர்டு வந்து உடையதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. இப்போ நம்ம வந்து அந்த ஷீல்டோட மதர் போர்டை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கரெக்டாக வந்து அந்த ஷீல்டோட மதர் போர்டு சீட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து அதற்கான ஸ்க்ரூஸை வந்து கரெக்டான ஸ்க்ரூஸை எடுத்து நம்ம வந்து டைட் பண்ணணும். ஷீல்டு வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகலைன்னா நம்மளோட மதர் போர்டும் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகாது. இப்போ பார்த்திங்கன்னா மதர் போர்டுக்கு வந்து எஸ்எம்பிஎஸ்லேருந்து பார்த்திங்கன்னா பவருக்கான கேபிள் ப்ளஸ் வந்து பவருக்கான கேபிள் கனெக்ட் ஆகும்.
சிபியூலேருந்து பார்த்திங்கன்னா பவர் பட்டன் அண்ட் ரீஸ்டார்ட் பட்டனுக்கான கேபிள் எல்லாமே கனெக்ட் ஆகும். அப்புறம் வந்து நம்ம வந்து ஹார்ட் டிஸ்க்லேருந்து SATA கேபிள் மூலமா நம்ம கனெக்ட் பண்ணுறோம் மதர் போர்டுக்கு. மதர் போர்டில் ப்ராசஸர் ஃபேன் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மதர் போர்டில் நம்ம அடுத்த ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய பார்ட் பார்த்திங்கன்னா ரேம் மெமரி. பவரில் வச்சுக்கிட்டே எந்த பார்ட்ஸையும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணக்கூடாது. ஏன்னா ஹைலி சென்சிட்டிவான பார்ட்ஸ் தான் நம்ம கம்ப்யூட்டரில் யூஸ் பண்ணுற பார்ட்ஸ் எல்லாமே. அதெல்லாம் ஈஸியாக வந்து ஷார்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. இந்த ஹார்ட் டிஸ்க்கோ ரேமோ ப்ராசஸரோ எது நம்ம கழட்டினாலும் நம்மளோட பவர் சப்ளை இல்லாத டைமில் கழட்டும் போது ஈஸியாக வந்து நம்ம அதிக நாட்கள் வந்து அந்த ஹார்ட்வேரை யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு டெஸ்க்டாப் கம்ப்யூட்டரை ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம அசெம்பிள் பண்ணியாச்சு. அசெம்பிள் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டிய வேலை பார்த்திங்கன்னா அந்த டெஸ்க்டாப் கம்ப்யூட்டருக்கு தேவையான ஓஎஸ் போடணும். அது வந்து ஓஎஸ் வந்து உங்களோட விருப்பத்தின் விண்டோஸ் 7 விண்டோஸ் 8 விண்டோஸ் 10 நம்ம வந்து போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.